Hey, this is about fixing your molds. Today we are shipping one soap making mold, and there are two small issues with this. So one is when you get a mold, sometimes it can be a bit cracked, or just the paste goes off after some time. So I just thought it would be English. Hey, இன்னைக்கு என்னன்னா நம்ம மோல்டு வாங்குறவங்களுக்குலாம் காமனாக வர ப்ராப்ளம் என்னென்னா இந்த ஜாயிண்ட் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துடுது. ஸோ இதை எப்படி ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் நிறைய வந்துச்சு. ஸோ ஐ ஜஸ்ட் தாட் இன்றைக்கி வந்து இதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கார்னரில் போயிருக்கு. ஸோ இப்போது we're going to stick it. ஸோ இதுக்கு என்னென்னா நான் வந்து ஃப்ளெக்ஸ் குயிக் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த ஃபெவிக்விக் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதை விட ஃப்ளெக்ஸ் குயிக் கிடச்சதுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ அந்த கார்னரில் மட்டும் ஜஸ்ட் ட்ராப்ஸில் கொடுக்குறேன். அண்ட் இந்த கார்னரில் அவ்வளோதான். இப்போ தெரியுதா? ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாக உள்ளே போயிடும். அண்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் ரெடி ஆகிடுச்சு. அதுதான். சரி, ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஸோ அவ்வளோதான். இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு 60-70 செகண்ட்ஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஒட்டிக்கும். ஸோ அதுக்கடுத்தது வந்து என்னென்னா, இந்த மோல்டு வந்து ஸோ உள்ளே வைக்கும்போது ப்ராப்பராக ஃபிட் ஆகாமல் இல்லை ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது? ஸோ இதுக்கு நமக்கு தேவை வந்து அப்ரேசிவ் பேப்பர். ஸோ இங்கே வந்து 120 கிரிட் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 80 கிரிட் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே 150 தான் இருக்குது. ஸோ ஐம் ஜஸ்ட் யூஸிங் இட். ஸோ இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு மோல்டு ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறோம். ஒரு பீஸ். ஸோ மோல்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு பீஸ் உள்ளேயும், ஸோ நெக்ஸ்ட் பீஸ் வந்து இப்படி மேலே வரும். Then ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். ஸோ ஒரு பீஸ் உள்ளேயும், ஸோ அடுத்த பீஸ் அதை தொட்டு, அப்புறம் இங்கே ஒன்று இந்த மாதிரி. ஸோ இது அண்ட் நெக்ஸ்ட் பீஸ் வந்து இங்கே இப்படி போட போகிறோம். ஸோ இந்த மோல்டு என்னென்னா ஃபுல்லாக உள்ளே இறங்கல. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பேஸ் பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அதுக்காக சாண்டிங் பண்ண போகிறேன். ஸோ இதில் நீங்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஒரு 5 or 6 டைம்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சின்னதாயிரும். அண்ட் இந்த எட்ஜஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். ஸோ லைட்டாக மேட் பண்ணிட்டிங்கன்னா இட் வில் பி ஈஸியாக ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல என்னென்னா, இன்னும் கொஞ்சம் கிரிட் கம்மியாக யூஸ் பண்ணோம்னா மெட்டீரியல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ரிமூவ் பண்ணுவோம். ஸோ நமக்கு ஒர்க் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ இப்போ என்னென்னா கொஞ்சம் டைட்டாக ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ ஜஸ்ட் இன்னும் ஒரு ஃபியூ ட்ரைஸ் தான் கரெக்டான சைஸ்க்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு மோல்டு வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கணும். ஸோ இல்லைன்னா ஒரு சைடாக க்ராஸ் ஆகிடும். கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஃப்ரீயாக இப்போவே செஞ்சோன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, சோப் கொஞ்ச நாள் ஆக மோல்டு ரொம்ப லூஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஒரு வேளை வெளியில் ரிமூவ் பண்ண முடியாத மாதிரி டைட்டாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் லைட்டாக அந்த மாதிரி எமரி ஷீட்லேயோ
இல்லை வந்து சிமெண்ட் ஃப்ளோரில் லைட்டாக ஸ்க்ரேப் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அவ்வளோதான். ஸோ திஸ் பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ இந்த கார்னர்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஓவர்லேப் ஆகி வரும். ஸோ இப்படி பண்ணால் தான் உங்களுக்கு உள்ளே விழுகாமல் இருக்கும் எந்த சைட்லேயும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னென்னா, உங்கள் மோல்டு இந்த மாதிரி உடஞ்சிருந்தா, ஸோ இது நான் ஒர்க் ஷாப்க்கு யூஸ் பண்ணுற மோல்டு. ஸோ இது வந்து உடஞ்சிருச்சு. ஐம் ஜஸ்ட் கோயிங் டு ரிப்பேர் இட். அது எப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ இடையில உடஞ்சது அந்த மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஸோ அந்த பீஸ் முதல்ல கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கிறோம். ஸோ எல்லாம் கரெக்டாக ஃபிட் ஆகுதான்னு. ஓகே. ஸோ இது என்னென்னா ஃபிட் ஆகுது. அண்ட் இடையில வந்து பார்த்திங்கன்னா எந்த கேப்ஸும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃபிட் ஆகணும் ப்ராப்பராக. அண்ட் இதை வச்சு நம்ம போட்டு போகிறோம். நல்லா கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு டைட்டாக ஹோல்ட் பண்ணதுக்கப்புறம், ஸோ இதே இது தான் ஃப்ளக்ஸ் குயிக் ஆர் ஃபெவிக்விக். ஸோ 1 ட்ராப் போட்டாலே போதும். கேமராக்காக ஐம் ஜஸ்ட் ஸோ இதை டைட்டாக கொஞ்சம் நேரம் அப்படியே பிடிச்சி வச்சுக்கிறோம். இன்னும் அது அப்படியே ஒட்டிக்கும். ஸோ இதில் என்னென்னா, இந்த பீஸ் இல்லாமல் இந்த கார்னர் பீஸையும் ஒட்டணும். ஸோ அதுக்கு மறுபடியும் திருப்பி டைட் பண்ணிக்கிறேன் இந்த கார்னர். ஸோ இந்த கார்னருக்கு again 1 drop of Everyweek. ஃபார்மாக ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். அண்ட் இந்த எண்ட்லேயும் there is a little bit of breakage. ஸோ அங்கே கொஞ்சம் ஸோ ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக ஸோ எக்ஸஸ் இருக்கிறது வந்து ஒரு கிளாத் வச்சு ஜஸ்ட் வைப் இட் ஆஃப். ஸோ அவ்வளோதான். அண்ட் இட்ஸ் ஆல் ஜஸ்ட் ப்ரெஸ்ஸிங். அது கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகிறதுக்காக விட்டுரும்.